அம்மா சொன்னாங்க நீ பொண்ணுக்கு இது வேணும்னு. எது? அப்பன் அப்பன். என்ன அசிங்கமா கோடு கீடு இழுத்துக்கிட்டு இருக்கேன். என்ன கோடு இது? இது விபூதி பட்டைப்பா. வாட் பட்டை? விபூதி பட்டை. நானே ஒரு பட்டு பீடிக்கு தவியா தவிக்கிறேன். இவருக்கு சிகரெட் வேணும்ல. சிகரெட் கூட இல்லையாடாப்பா. இன்னைக்கு ஒரு சிகரெட் குடிச்சீங்க எங்கேயோ போட்டேன். பாதி தேரும் எவன் கூட்டி குப்பையில தள்ளானோ. தங்க சிலையாட்டம் இருக்கிறா பொண்ணு. எடுத்துக்கிட்டு போய் கோவில் வச்சுக்கோ. அவளை வச்சுக்கிட்டு நான் என்ன செய்யறது? எஜுகேஷன் இல்லை, நாகரிகம் இல்லை, ஒண்ணும் இல்லை. ஒரு ஃபாரின் ரிட்டர்ன் எனக்கு தகுந்தவளாவ. அவன் செய்யற வேலை ஒவ்வொன்னு நினைச்சா வயிறு எரியுது எனக்கு தெரியுமா? காலம்பரை எழுந்திரிச்ச உடனே சாம்பார்ல போடுற மஞ்சளை தூக்கி முகத்துல போட்டு தேய்ச்சிக்கிறானே. எவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமா எனக்கு? அவன் பட்டிக்காட்டு பொண்ணுதானே.